நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது கோ 52ங்கிற ஆஃபீஸ் ரகம். போன தடவை நம்ம நெட்டு அறுத்ததுக்கப்புறம் மருதாம்பு வச்சு தளைஞ்சு வந்தது. அதாவது அறுத்த கட்டைகள்லேருந்து மறுபடியும் தளைஞ்சு வந்தது. விழுந்த நெல் எல்லாமே இதெல்லாம் அறுத்த கட்டை, அதுக்கப்புறம் விழுந்து அதுவாக முளைச்சது. எந்த ஒரு பராமரிப்புமே பண்ணல. ஈவன் நம்ம தண்ணி கூட விடல. பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்கிறது பார்த்தாவே தெரியும். ஆனால் மணிமணியாக காய்ச்சிருக்குது. கிட்டத்தட்ட விதை நெல் எடுக்கலாங்கிற அளவுக்கு அந்த தரத்தில் இது பண்ணியிருக்கு. எந்த ஒரு இயற்கை உரமோ செயற்கை உரமோ மருந்தோ எதுவுமே இது பண்ணல. ஆனால் அருமையாக தளைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக தூர்க்கட்டு வந்து பாருங்க, ஒரு நம்ம நாற்று விட்டு என்ன தான் இது பண்ணால் கூட அவ்வளோ இது வராது. கிட்டத்தட்ட ஒரு 20 கருதுகளுக்கு மேலே ஒரே இதில் இருக்குது. அதே மாதிரி விளைஞ்சதும் பார்த்திங்கன்னா நல்ல மணிமணியாக விளைஞ்சிருக்கு. நாங்கள் களிமண் இது ஏரியில் தண்ணி நிறையா இருக்குது, அதுதான் ஏரிக்கரை, ஏரியில் தண்ணி நிறையா இருக்குதுன்னு சொல்லி நெல் நடவு செஞ்சோம். ஆனால் இப்போ தண்ணியும் கிடையாது, அவ்வளோ மழையும் கனமாக பெய்யல. அப்படியே அதுவே விழுந்து இயற்கையிலேயே நல்லா முளைச்சி கிட்டத்தட்ட ஒரு 10 சென்ட்டுக்கு மட்டும் மெஷின் விடாமல் ஆட்கள் விட்டு அறுத்துச்சு. ஏன்னா ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால பெல்ட் மிஷினே மாட்டிக்கொன்னு. இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு 5 சென்ட்டு கிட்ட வரும். இதில் ஒரு 20 கிலோவுக்கு மேலே நம்ம எடுக்கலாம். கண்டிப்பாக இதை நம்ம விதை நெல்லாக கூட பயன்படுத்தலாங்கிற அளவுக்கு தரமாக இருக்குது. அதுதான் இப்போ எல்லாருமே ட்ரிப் இரிகேஷனில் கூட நெல் விவசாயம் பண்ணுறாங்க. அப்படிங்கிறதுக்கான சிறந்த உதாரணம் இதுதான். நெல் பார்த்து நினச்சா, எந்த ஒரு பயிர் பார்த்து நினச்சாலும் இயற்கையில் எல்லாமே சாத்தியங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.